மழை சற்றே தணிந்த அந்த மாலை பஸ் ஸ்டாண்டில் கூட்டத்தின் நடுவே நின்றபோது ஒருவருக்கொருவர் பெயர் கூட தெரியாத இரண்டு மனங்கள் ஒரே குடையின் கீழ் நின்ற அந்த சில நொடிகளில் வாழ்க்கை முழுக்க நினைவில் நிற்கும் ஒரு உறவைத் தொடங்கிவிட்டன என்பதை அவர்கள் உணரவில்லை. ஆரம்பத்தில் அது வெறும் தற்செயலான சந்திப்பாக இருந்தாலும் நாளுக்கு நாள் அந்த சந்திப்புகள் பழக்கமாகி பழக்கம் தேவையாகி தேவை மெதுவாக காதலாக மாறியது. காலைப்பசில் எதிரே உட்கார்ந்து கண்கள் சந்திக்கும் அந்த ஒரு நொடி நாள் முழுக்க மனசை லேசாக வைத்தது. சாப்பிட்டீங்களா என்று தொடங்கிய உரையாடல்கள் வாழ்க்கையின் கனவுகள், பயங்கள், சோகங்கள் வரை நீண்டது. சின்ன சின்ன சண்டைகளிலும் கூட ஒருவரை ஒருவர் இழக்கக்கூடாது என்ற பயம் அதிகமாக இருந்ததால் மௌனமே சமாதானமாக மாறியது. ஆனால் காதலை சொல்ல வேண்டிய தருணம் வந்தபோது அந்த அமைதியை உடைக்க மனம் துணியவில்லை. ஏனெனில் சொல்லிவிட்டால் இந்த அழகான பழக்கம் உடைந்து போய்விடுமோ என்ற பயம் காதலை விட பெரியதாக இருந்தது. பிறகு காலம் தன் விதியை எழுதத் தொடங்கியது. வேலை, பொறுப்பு, குடும்பம் என்று வாழ்க்கை இருவரையும் வேறு பாதைகளில் இழுத்துச் சென்றபோது பிரிவு எந்த சத்தமுமின்றி நடந்தது. சொல்லப்படாத காதல் நினைவுகளாக மட்டும் மனதுக்குள் உயிரோடு இருந்தது. ஒவ்வொரு மழையும் அந்த பஸ் ஸ்டாண்டை நினைவூட்டியது. ஒவ்வொரு தனிமையும் சொல்ல முடியாமல் விழுங்கிய வார்த்தைகளை கனமாக்கியது. ஆண்டுகள் கழித்து வாழ்க்கை எல்லாவற்றையும் மாற்றிவிட்டதாக நினைத்த ஒரு நாளில் மீண்டும் சந்தித்தபோது கண்கள் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்ட அந்த ஒரு நொடியில் காலமே நின்றது போல உணர்ந்தது. பேசாமல் இருந்த ஆண்டுகள் அனைத்தும் அந்த ஒரே பார்வையில் கரைந்தது. இப்போது சொல்லப்பட்ட காதல் தாமதமானதாக இருந்தாலும் உண்மையானதாக இருந்தது. ஏனெனில் சில காதல்கள் உடனே சேர்வதற்காக அல்ல, காலத்தைத் தாண்டி மனதுக்குள் ஆழமாக வேரூன்றி வாழ்நாள் முழுக்க உயிரோடு இருக்கவே பிறக்கின்றன.